WHO புதிதா நச்சுத்தன்மை கொண்ட 20 காஃப் சிரப்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 20 காஃப் சிரப்ஸ்னால உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 300 பேர் உயிரிழந்திருக்கிறதா கூறப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 20 காஃப் சிரப்ஸும் 2 நாடுகளில் தயாரிக்கப்பட்டது. ஒன்று இந்தோனேஷியா, இன்னொன்று இந்தியா. இந்தியாவை சேர்ந்த 7 காஃப் சிரப் மருந்துகள்ல நச்சுத்தன்மை அதிகமாக கலந்திருக்கிறதா WHO ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த 7 டாக்ஸிக் காஃப் சிரப்ல ஹரியானாவை சேர்ந்த மெய்டன் பார்மசூட்டிகல்ஸோடது 4 மருந்தும், நொய்டாவை சேர்ந்த மேரியன் பயோடெக்கோட 2 மருந்தும், பஞ்சாப்ல இருக்க QP ஃபார்மா கெம்போட 1 மருந்தும் அடங்கும். இந்த 7 காஃப் சிரப்ஸ்லையும் டாக்ஸிசிட்டியை உண்டாக்கக்கூடிய எத்திலீன் கிளைகால், டை எத்திலீன் கிளைகால் கலந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே லாஸ்ட் இயர் அக்டோபர்ல காம்பியாங்கிற நாட்டை சேர்ந்த 70 குழந்தைகள் மரணத்திற்கும், உஸ்பெகிஸ்தான்ல 18 குழந்தைகள் மரணத்திற்கும் இந்தியாவை சேர்ந்த காஃப் சிரப் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு WHO குற்றம் சாட்டியிருந்தாங்க. சென்ட்ரல் ட்ரக் ரெகுலேட்டர் இந்தியா முழுக்க அனைத்து பார்மசூட்டிக்கல் கம்பெனிகளையும் ப்ரொடக்ஷனை ஹால்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 70 கம்பெனிகள்ல இப்போ தீவிரமா விசாரணை போயிட்டு இருக்கு.